A warm happy morning to you, my dear boys. Let's all thank our Almighty God for this lovely day and start with this session now. Yes. Let me briefly sum up the first part of this lesson, learning the game. As I told you earlier, this is an extract from Sachin's autobiography, Playing It My Way. And he talks about Acharekar, who molded him and helped him evolve as a great cricketer. And we saw how he copied the batting or bowling styles of his favorite cricketers, and how he got introduced to his coach Acharekar at Sardashram Vidya Mandir, isn't it? So in their first meeting, this young boy failed to impress Acharekar. Later, he was given another chance to prove himself and get selected in his academy, isn't it? Yes. Now let's get into this second part of this lesson. So last class la, nama previous class la, nama enna paathom appdin sonna, indha lesson or autobiography abingiradha paathom. Autobiography na suyasaridai na sonna, Sachin odaya suyasaridai. And adoda name complete, adoda name enna appdina, Playing It My Way. Adhil irundhu or chinna or portion, or pagudhiya da inge ungalku enna senjirukanga, Learning the Game or prose piece or lesson kuduthirukanga. So and nama last கிளாஸில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, எப்படி அச்சரேக்கர் சார் வந்து அந்த கோச்சை வந்து அஜித் மூலமாக, அஜித் யாருன்னு நான் சொல்லியிருந்தேன், சச்சின் டெண்டுல்கருடைய பிரதர். ஸோ அவர் மூலமாக எப்படி இன்ட்ரடியூஸ் ஆனார், இன்ட்ரடியூஸ் ஆகும்போது அவரால் நல்லா விளையாட முடிஞ்சிச்சா, ஸோ அவருடைய ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே எந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் இன்னொரு சான்ஸ் கொடுத்தாங்க, அவர் மரத்துக்கு பின்னால் ஒளிஞ்சிருந்து அவருடைய சச்சினுடைய கேமை வாட்ச் பண்ணுற அளவுக்கு ஒரு பெர்மிஷன் வாங்கி அஜித் கொடுத்துருப்பார். ஸோ அந்த நேரத்தில் இவர் ரொம்ப அவரை ரொம்பவே வந்து அச்சரேக்கர் சார் அவருடைய கோச்சை சச்சின் இம்ப்ரெஸ் பண்ணியிருந்திருப்பார். ஸோ அது அந்த போர்ஷனை நம்ம லாஸ்ட் கிளாஸில், நம்ம ப்ரீவியஸ் கிளாஸில் நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். அண்ட் மோர் ஓவர் அவருடைய ஃபேவரட் பிளேயர்ஸ் யார் அதெல்லாம் நம்ம பார்த்தோம், இசன்ட் இட்? ஸோ நவ் திஸ் இப்போ செகண்ட் பார்ட் ஆஃப் த லெசன் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ த கேம்ப் இன்வால்வ்ட் a session every morning and evening at Shivaji Park. I would practice between 7:30 a.m. and 10:30 a.m. in the morning. Then I'd come back in the afternoon and practice till late evening. The schedule was rigorous and I would be exhausted by the end of the day. Traveling to Shivaji Park took 40 minutes from my house in Bandra and I had to catch an early morning bus to make it on time. For the first few days, Ajit accompanied me to get me used to the routine. During the bus journeys, he would talk to me about the nuances of batting, and I always enjoyed these conversations a lot. In fact, the one thing that I have kept with me all my career is a note that Ajit gave me containing some thoughts about batting. It served as a very personal coaching manual. Yes. Now, in this paragraph, we see how he was trained. Sachin was trained by his coach Acharekar. Now, the camp involved a session every morning and evening at Shivaji Park. And I would practice between 7:30 and 10:30 a.m. in the morning. So, he says the camp involved a session every morning and evening at Shivaji Park. And the training was very tough. And very severe, very intense here, isn't it? So rigorous is something very tough, very severe, right? And it was between, the session was between 7:30 to 10:30 in the morning, he says. That is totally 3 hours, isn't it? And what happens now? Ipo in the paragraph la enna solranga appadina, இந்த கேம்ப் இருக்குல்ல, இந்த சம்மர் கேம்ப் நடக்குது இல்லையா, அந்த கேம்ப் வந்து ஒவ்வொரு நாளும் என்ன இருந்துச்சு, ஈவினிங்கும் இருந்துச்சு, மார்னிங்கும் இருந்துச்சு, சிவாஜி பார்க்கில் நடந்துச்சு. இவர் சச்சின் என்ன பண்ணுவாரான்னா, மார்னிங் 7:30 இருந்து
ஒரு 10:30 வரைக்கும் 3 hours ஆல்மோஸ்ட் ஒரு 3 hours என்ன செய்வார், ரொம்ப விளையாடுவார், ப்ராக்டிஸ் பண்ணுவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், ஹி வுட் கம் பேக் இன் த ஆஃப்டர்நூன், அகெயின் ஹி வில் யூஸ் டு கம் இன் த ஆஃப்டர்நூன் ஆல்சோ அண்ட் ப்ராக்டிஸ் டில் லேட் ஈவினிங். என்ன செய்கிறாரு, திரும்ப ஈவினிங் வரைக்கும், மதியானம் வந்துட்டு திரும்பியும் ஈவினிங் வரைக்கும், காலையில் 3 hours விளையாண்டது போக ஆஃப்டர்நூன் வந்துட்டு திரும்பியும் லேட் ஈவினிங் வரைக்கும் விளையாடிட்டு போவார். அண்ட் ட்ராவலிங் டு சிவாஜி பார்க் டு 40 minutes ஃப்ரம் மை ஹவுஸ் இன் பேண்ட்ரா அண்ட் ஐ ஹேட் டு கேட்ச் அன் ஏர்லி மார்னிங் பஸ் டு மேக் இட் ஆன் டைம். ஸோ ஹீ சேஸ் தட் திஸ் ட்ராவலிங் டைம் யூனோ இட் டேக்ஸ் ஆல்மோஸ்ட் 40 minutes. ஹீ சேஸ் 40 நிமிஷம் என்ன செஞ்சிருக்கு அவருக்கு ஆயிருக்கு. அதுவும் இல்லாமல் இவர் வந்து காலையில் அவர் வீடு பேண்ட்ரால இருந்துச்சு, தட் இஸ் அ சிட்டி இன் மும்பை, ஒரு மும்பையில் உள்ள ஒரு சிட்டி. ஸோ அங்கேருந்து இவர் என்ன செய்யணும், அங்கே விளையாடப்போ சிவாஜி பார்க்குக்கு போகணுன்னா மார்னிங் பஸ்ஸை அவர் என்ன செய்யணும், பிடிக்கணும். அப்போ தான் ஹீ கேன் மேக் இட், ஹீ குட் மேக் இட் ஆன் டைம். அப்படின்னா கரெக்ட் டைமுக்கு அப்போ தான் அவரால் என்ன செய்ய போக முடியும். ஸோ அப்போ அவர் காலையில் சீக்கிரம் போகணும், ஏர்லி பேர்ட் மார்னிங் பஸ்ஸை பிடிக்கணுன்னா அவர் கண்டிப்பாக ஹீ மைட் ஹவ் பீன் அ ஏர்லி பேர்ட், ஹீ மைட் ஹவ் பீன் அ ஏர்லி பேர்ட். காலையிலே எழும்புற ஒரு சுறுசுறுப்பான ஒரு பையனை என்ன செஞ்சுருந்துருப்பார், சிறு வயதில் இருந்திருந்திருப்பார். இசன்ட் இட் ஓகே? நவ் ஜூரிங் த பஸ் ஜேர்னிஸ் ஹீ வுட் டாக் டு மீ அபவுட் த நியூவான்சஸ் ஆஃப் டெக்னிக், தட் இஸ் ஃபார் த ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ் அஜித் அக்கம்பனிட் மீ டு கெட் மீ யூஸ் டு த ருட்டீன். ஸோ ஹி வாஸ் நெவர் லெஃப்ட் அலோன் பை ஹிஸ் பிரதர். ஹீ த பிரதர் சச்சின்ஸ் பிரதர் அஜித் ஆல்சோ ஜாயின்ட் ஹிம் ஜூரிங் தீஸ் பஸ் ஜேர்னிஸ். ஸோ அவர் தனியாகவே என்ன செய்யலை, அவங்க வீட்டில் அஜித் வந்து அவருடைய பிரதர் வந்து விடலை. ஸோ இந்த ட்ராவலிங் டைம், இந்த பஸ்ஸில் போன அந்த பயணங்கள், அந்த ஜேர்னி டைமில் கூட என்ன செஞ்சார், அவர் கூடவே என்ன செஞ்சிட்டு இருந்தார், இப்படி ட்ராவல் பண்ணி போனார். இது ஆக்சுவலாக ஒரு கார் பட்டத்து காரில் போல் அவங்க என்ன செய்வாங்க, யங் ஏஜில் அவரும் அவருடைய பிரதரும் இந்த மாதிரி போகும்போது என்ன செய்கிறாங்க, எப்போவுமே தனியாக விடாமல், சச்சினை தனியாக விடாமல் அவர் கூடவே என்ன செய்வார், போவாங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது அவங்க என்ன பேசுகிறாங்க, அந்த நியூஆன்சஸ் ஆஃப் பேட்டிங், நியூஆன்சஸ் மீன்ஸ் டெக்னிக்ஸ், நுணுக்கங்கள், பேட்டிங்கை பற்றின நுணுக்கங்கள் என்ன செய்கிறாங்க, அதை குறித்து பேசிட்டு என்ன செய்கிறாங்க. ஸோ போகிறாங்க. எப்போவுமே அஜித் யூஸ் டு ஜாயின் ஹிம் ஆல் தீஸ் டேஸ் அந்த மாதிரி ட்ராவலிங் டைமில், அண்ட் தேர் கான்வர்சேஷன்ஸ் வேர் மோஸ்ட்லி ஆன் cricket and it was mostly especially about the techniques about batting. Okay, and Sachin says he always enjoyed those conversations with his brother a lot. And he also says here that one thing he had he remembered throughout his career is he had a note, you understand, he had a guide, he had a note which contained some tips or thoughts about batting which was given to him by his brother Ajit. You understand? And he says that this note he had served saved it as a very personal coaching manual or a guide. But not only when he was a player but also when he was a coach to the Indian team later. So he had it with him even after his success. Do you understand? So inga enna solranga nama indi pesite pombodu and the cricket pathana nunukangala enna senjittu povanga pesite Ajit vanda adha tips alla avarku avaru or cricketer illaya so avaru vanda adala avarku Sachin ku solli kuduthu kootittu poraar. அப்படி போகும்போது அந்த கான்வர்சேஷன்ஸை என்ன செய்கிறாங்க, சச்சின் ரொம்பவே லைக் பண்ணுறாங்க. அவருக்கு அது ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயமா இருந்துச்சு. அண்ட் அப்படி போயிட்டு போகும்போது இவர் கொடுத்த அந்த நுணுக்கங்கள், அந்த டிப்ஸ், அந்த தாட்ஸ் எல்லாத்தையும் ஒரு சின்ன குறிப்பாக என்ன செஞ்சார், அவர் எடுத்து வச்சுக்கிட்டாரு. அதை வந்து அவருடைய விளையாடுற டைம்லேயும் அவர் யூஸ் பண்ணிக்கிட்டாரு. பின்னால் அவர் கேப்டனாக இருந்தார் இல்லையா இந்தியன் டீமுக்கு, அந்த டைம்லையும் என்ன செஞ்சுக்கிட்டாரு, அவர் அதை யூஸ் பண்ணிக்கிட்டார். ஸோ அந்த அவருடைய வெற்றிக்கு அது ஒரு பெரிய ஒரு அது ஒரு காரணமாக என்ன செஞ்சிச்சு, அதுவும் கூட இருந்துச்சு. அண்ட் யூ கேன் சீ த நெக்ஸ்ட் பேராகிராஃப். ஆஸ் அ சைல்ட் ஐ ஹேட் ஒன்லி ஒன் செட் ஆஃப் கிரிக்கெட் க்ளோஸ் அண்ட் த ருட்டீன் வாஸ் டு வாஷ் தெம்
as soon as I had returned from the morning session. While I had my lunch, the clothes would dry out in the sun and I would wear them again in the afternoon. The pattern was repeated in the evening so that I could use the same set of clothes the following morning. The system worked well, apart from my pockets. There was never quite enough time for the pockets to dry out completely, and for the entire duration of the camp, I played with wet pockets. By the middle of the summer camp, Sir had started taking an active interest in my batting, and at the end of the 2 months, informed Ajit that I had the potential to be a good cricketer if I practiced all year round. However, my school, the New English School in Bandra, did not have cricket facilities, and Sir was keen for me to change schools if I wanted to pursue cricket seriously. Yes, so in this paragraph we see how a young boy in a middle class family, keeping all emotions behind, became a great cricketer, isn't it? He says he had only one set of cricket clothes which he used to wash after his morning session was over. So every day he was doing that, and he dried them in the afternoon during his lunch time, and then he would repeat the same in the evening too, so that he would wear the same set of clothes the next day also, the next morning also. And of course this idea was good, but his clothes would hardly dry, his pockets would hardly dry, and he had to play with wet pockets always. You understand? So this part I'll tell you now. இது என்னன்னா, ஒரு குழந்தையாக இருந்தப்போ அவர்கிட்ட என்ன இருந்துச்சு, அவர் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் உள்ள ஒரு பையனாக தான் சிறுபயத்தில் என்ன செஞ்சார், இருந்தார். அப்போ அவர்கிட்ட வந்து ஒரே ஒரு செட் ஆஃப் க்ளோஸ், கிரிக்கெட் க்ளோஸ் தான் அவர்கிட்ட என்ன செஞ்சுட்டு, துணி தான் அவர்கிட்ட இருந்துச்சு. ஸோ அவருடைய அன்றா ருட்டீனாக ரிப்பீட்டடாக ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம், தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம், அன்றாடம் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அவருடைய அன்றாட வேலை அதில் அது என்ன அப்படின்னுச்சுன்னா, அந்த க்ளோஸை என்ன செஞ்சு போடுவார், காலையில் ப்ராக்டிஸ்க்கு போயிட்டு வந்த உடனே, மார்னிங் செஷன் முடிஞ்சு வந்த உடனே வாஷ் பண்ணி போட்டுருவார். வாஷ் பண்ணி போட்டுட்டு என்ன பண்ணுவார், அந்த லஞ்ச் டைமில் என்ன பண்ணியிருப்பார், க்ளோத்ஸை என்ன செஞ்சிருவார், இப்படி காய போட்டுருவார். அண்டர்ஸ்டாண்ட், க்ளோத்ஸை என்ன செஞ்சிருவாருமா, இந்த மாதிரி காய போட்டிருக்கும்போது மோஸ்ட்லி என்ன செஞ்சிடும், இந்த இடம்லாம் காஞ்சிருக்கும், பட் பாக்கெட்ஸ் மட்டும் எப்படி இருக்குமா, எப்போவுமே வெட்டாக இருக்கும். ஸோ இந்த பாக்கெட்ஸ் ஆல்வேஸ் remained wet. You understand? So in the over in the pattern avaru thirumba enna pannuvaru, thirumba evening kuda avaru practice ku povaru nu sonna illaya, madhyanam apdi kaaya potirupaaru, thirumba evening povaru, appo velaiyittu varuvaaru, kaaya poduvaaru, next day adhe andha rasam pottu povaaru. Ana indha vishayam nalla dhaan work out aachu avarku, ana enna seiyala, pocket la ulla eera mattum enna seiyala, kaayave avarku illa. ஸோ அந்த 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 கம்ப்ளீட்டாக அந்த கேம்ப் முழுக்கவே அவர் என்ன தான் பண்ணியிருந்திருக்காரு, என்டையர் டியூரேஷன் ஆஃப் த கேம்ப் ஐ பிளேட் வித் வெட் பாக்கெட்ஸ் ஹீசேஸ். ஸோ அந்த கம்ப்ளீட்டாக அந்த இது ஃபுல்லாகவே, கேம்ப் ஃபுல்லாகவே அவருடைய ஈர அந்த பேண்ட்ஸ் பாக்கெட்ஸோடு தான் என்ன செஞ்சார், விளையாடினாங்க. ஏன்னா நம்ம பார்த்துருப்போம்ல, நம்ம வீட்டில் வெட் க்ளோத்ஸை வந்து, ஈர துணியை வந்து அம்மா போட விட மாட்டாங்க, ஏன்னா நமக்கு கோல்டு பிடிச்சிடும், ஃபீவர் வந்துடும், அப்படிலாம் அந்த கன்சர்ன் தே ஹாவ் ஃபார் அஸ், ரைட்? பட் இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் அவர் வந்து, அவர் ரொம்ப ஆன்ஷியஸாக, க்யூரியஸாக, ஒரு பெரிய கிரிக்கெட்டராக ஆகணும்னு இருந்ததுனால அவர் இதெல்லாம் என்ன செய்யலை, மைண்ட் பண்ணவே இல்லை. என்ன பண்ணார், இந்த மாதிரி வெட் பாக்கெட்ஸோடு தான் ஒவ்வொரு வாட்டிக்கும் போய், ஒவ்வொரு நாளும் போய் என்ன செஞ்சாங்க, விளையாண்டாங்க இப்படி. ஸோ ஹிஸ் ப்ராக்டிஸ் கண்டினியூஸ் லைக் திஸ். அண்ட் பை த மிடில் ஆஃப் த சம்மர் கேம்ப், வாட் ஹேப்பன், சச்சுரேகர் ஹட் ஸ்டார்டட் டு ஷோ அ ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இன் Sachin's batting, and by the end of the second month he informed Ajit that Sachin had the ability, the potential means ability, he had the ability to be a good cricketer if he practiced throughout the entire year, all round the year means entire year. But he knew that Sachin's new school, that is New English School, had no cricket facilities. We have already seen that, isn't it? So
He advised him to join Shardashram Vidya Mandir, which had good cricket facilities here. And if at all he wanted to continue cricket seriously, he must do it, he says. So, இந்த மாதிரி விளையாடிட்டே இருக்கும்போது ஒரு அந்த சம்மர் கேம்ப் நடுவில் என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்ச நாள் ஆகும்போதே ஒரு கோச் அவங்கள நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா. அவர்கிட்ட படிக்கிற பசங்க எப்படி இருப்பாங்க, இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நியூ கிளாஸ் ரூம்குள்ளே நீங்கள் வந்திருப்பீங்க, நியூ அகாடமிக் இயர்க்குள்ளே வருவீங்க. வந்த உடனே உங்களை டீச்சர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியாது, இவங்க எப்படி இருப்பாங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. பட் வித் இன் அ ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம் கொஞ்சம் நாளில் என்ன செஞ்சுருவாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க யார் செட்டப் பண்ணுவா, யாருக்கு அட்டென்டிவாக இருக்கா அப்படிங்கிறத அதை என்ன செஞ்சுருவாங்க, கண்டுபிடிச்சிருவாங்களே. அதே மாதிரி இவர் கொஞ்ச நாளே இவருக்கு பேட்டிங்கில் நிறையவே இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறத என்ன செஞ்சிருவார், கண்டுபிடிச்சிருவார். ஸோ அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் அவர் கொடுக்க ஆரம்பிப்பார். சச்சினுடைய கேம் டெவலப் ஆகணும்னா அந்த அந்த பர்டிகுலர் எலிமெண்ட், அந்த பர்டிகுலர் குவாலிட்டி, இந்த பேட்டிங் எலிமெண்ட்டை, அந்த குவாலிட்டியை அவர் என்ன செஞ்சிருவார், கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பார். அதே மாதிரி ஒரு 2 மந்த்ஸ் கழித்து அவருடைய பிரதர் என்ன செய்கிறாரு, கூப்பிட்றாரு. கூப்பிட்டுட்டு சச்சின் ஒரு பெரிய ஆல்ரவுண்டர் கிரிக்கெட்டராக என்ன செய்வார், கண்டிப்பாக வரும், குட் கிரிக்கெட்டராக வருவார். ஆனால் என்ன செய்யணும், ஆல் இயர் ரவுண்ட் த்ரூ அவுட் த ஒரு வருஷம் முழுக்க ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணால் அவர் போய் ஒரு பெரிய கிரிக்கெட்டராக ஆயிடுவார்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அண்ட் ஹவுஎவர் மை ஸ்கூல், ஹூ ஸ்கூல், சச்சின் ஸ்கூல், சச்சின் ஸ்கூலுக்கு என்ன இல்லை நல்ல கிரிக்கெட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, இதை ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. அவருடைய ஸ்கூல், அவர் படித்த ஸ்கூலில் நியூ இங்கிலீஷ் ஸ்கூலில் அந்த மாதிரி கிரிக்கெட்குள்ளே ஒரு பெரிய சொல்லிக்கிற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் வந்து என்ன செய்யலாங்க இல்லை இல்லையா. ஸோ அவங்க என்ன செய்கிறாங்க, ரொம்ப கீனாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து என்ன சொல்கிறாரு அவர், கண்டிப்பாக இவன் ஸ்கூலை சேஞ்ச் பண்ணியே ஆகணும் இஃப் ஹி வாண்டட் டு பர்சியூ கிரிக்கெட் சீரியஸ்லி. வாட் யூ மீன் பை பர்சியூ, யூ கேன் சீ யா ஃபாலோ ஆர் சேஸ் டு கண்டினியூ சம்திங், ஒரு இஃப் யூ வாண்ட் டு கண்டினியூ கிரிக்கெட் சீரியஸ்லி, இஃப் யூ வாண்ட் டு சேஸ் யுவர் ட்ரீம், நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக இந்த ஸ்கூலில் இந்த பையனுக்கு நீங்கள் என்ன செஞ்சிடணும், மாற்றி ஆகணும். அப்போ தான் அவனால் நல்லா என்ன செய்ய முடியும், அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. One evening, sir called my father and put forward his suggestion. Ajit was in the room with my father at that time and they both accepted that it was necessary if cricket was to be my priority. Once again. If it was my priority, my father sat me down and explained that while he did not have any objections to my changing schools, I should do so only if I was really serious about playing cricket. I assured him I was. And so it was agreed that I should move to Shardashram Vidya Mandir, where Achrekar sir was the cricket coach. All my excess energies were getting channeled into cricket, which acted as a kind of safety wall. My father always said that all he wanted me to do was give it my best effort without worrying about the results. So, what do you see in this paragraph here? One evening, in the presence of Ajit, Hacharekar suggested Sachin's father to change his school if cricket was his priority. Priority means his preference, first preference. So he says that if cricket was to be his first preference, then you have to change your school, he says. They sit together and discuss about this. And now Sachin's father says that he has no objections for that, okay. He will agree to that in case that Sachin really wants to chase his dream. He wanted to chase cricket. He can do that. I have no objection, he says. And unanimously, they decide that Sachin can go to Shardashram Vidya Mandir, where Achrekar was the cricket coach. And all his excess energies were getting channeled into one cricket. So, as a young boy, he would have got so many other interests, but now his he has set a goal, isn't it? So now he has set a goal for himself, and his father always, he had this point always, he always encouraged him to give his best without worrying about the results. So let us not worry about the results now,
யூ ஜஸ்ட் கிவ் யுவர் பெஸ்ட் ஹீ செட் எவ்ரி டைம். ஸோ ஒரு நாள் ஈவினிங் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அச்சரேக்கர் சார், சார்னா யார், அச்சரேக்கர் சார் என்ன செய்கிறாங்க, அவங்க சச்சினோடைய ஃபாதரையும் கூப்பிட்டுக்கிறாங்க, அண்ட் அவங்க பிரதர் அஜித்தும் அந்த டைம் அந்த ரூமில் இருக்கிறாங்க. அப்போ அவருடைய ஒரு சஜஷன், அவருடைய ஆலோசனையை அவர் என்ன செய்கிறாரு, கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவங்க வந்து கண்டிப்பாக வந்து சச்சினுக்கு வந்து கிரிக்கெட் தான் ஒரு ப்ரிஃபரன்ஸ், அதுதான் ரொம்ப முதல்ல அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம என்ன செய்யணும், இந்த ஸ்கூலில் இருந்தால் அவர் என்ன செஞ்சுக்க மாட்டார், படிச்சுக்க முடியாது, கண்டிப்பாக என்ன செய்யணும், சர்தாஸ்ரம் வித்யா மந்திருக்கு போனால் மட்டும்தான், அங்கே தான் அச்சரேக்கர் கோச்சாக இருக்கார் இல்லையா, ஸோ அங்கே போனால் தான் என்ன செய்ய முடியும், அவருடைய அந்த கிரிக்கெட் பிளேயிங் எபிலிட்டிஸ் வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும், டெவலப் ஆகும். ஸோ அவர் அங்கே தான் போகணும் அப்படிங்கிறத என்ன செய்கிறாரு, சொல்கிறாரு. ஸோ எல்லாருமே அதை வந்து ஒத்துக்கிறாங்க. அவங்களுடைய டேட், அதாவது அவர் சச்சினுடைய ஃபாதருக்கும் அவருக்கும் எந்த அப்ஜெக்ஷன்ஸும் இல்லை, சரியா, அவர் வந்து டிஸ்அக்ரி பண்ணலை, அவர் ஒரு மாற்று கருத்து எதுவும் சொல்லலை, ஒன்றே ஒன்று தான் சொல்கிறாரு, அவருக்கு வந்து சச்சினுக்கு வந்து கிரிக்கெட் விளையாடுறது ரொம்ப முக்கியம், உண்மையாகவே அதை ரொம்ப சீரியஸாகவே அதை அவர் சொல்கிறாரு, அப்படியானால் என்ன செய்யலாம், தாராளமாக அவர் போகலான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே என்ன ஆகுது, எல்லாருமா சேர்ந்து, சரி ஓகே, சர்தாஸ்ரம் வித்யா மந்திருக்கு நம்ம அவரை மூவ் பண்ணிடலாம், அவரை ஷிஃப்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அங்கே வந்து மாற்றி ஸ்கூல் சேஞ்ச் பண்ணி போடுறாங்க. இப்போ அவருடைய எல்லா எனர்ஜிஸும் ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு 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 குழந்தையாக அவருக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கும், ஏன்னா அவர் சில நேரம் போய் அவருடைய ஸ்ட்ரீட்டில் உள்ள மற்ற பசங்கக்கிட்டலாம் விளையாட போவார், மற்ற கேமும் விளையாட போவார். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாரு, இவருக்கு கிரிக்கெட் தான் உலகங்கிறத நல்லா மைண்டில் செட் பண்ணிட்டார். ஸோ மற்ற இன்ட்ரெஸ்டெல்லாம் ஒரு ஓரத்தில் வச்சுட்டு, இனிமேல் நம்ம எல்லா நம்மளுடைய எனர்ஜிஸை வேறு எதுலேயும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, எல்லாத்துலேயும் ஒரே விஷயத்தில் நம்ம என்ன செய்யணும், ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிவு பண்ணிட்டார். நமக்கே தெரியும் இல்லையா, ஒரு ஒரு விஷயத்தை நம்ம வந்து நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம படித்தோன்னா அதை ரொம்ப சீக்கிரமாக படிச்சிடலாம், ரொம்ப டீப்பாக அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே அட் த சேம் டைம் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு விஷயத்த ஒரு நேரத்தில் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா எல்லாமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும், ஒரு அரைக்குறையாக இருந்த மாதிரி இருக்கும், ஒரு கம்ப்ளீட் நாலேஜ் அந்த ஒரு விஷயத்தில் ஒரு இதில் வந்திருக்காது, அந்த மூணு இதுலேயும் ஒன்று போல் வந்திருக்க சான்ஸ் இல்லை, மேபி ஒன் பை ஒன் நம்ம படிச்சிருந்தா கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். பட் அட் த சேம் டைம் நிறைய விஷயத்த ஒரே நேரத்தில் படிக்கும்போது கண்டிப்பாக மூணுலேயும் நம்ம வந்து எக்ஸல் ஆக எல்லா டாஸ்க்லேயும் பண்ணுறதுக்கு முடியாது, அது ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அவர் வந்து இப்போ அதெல்லாம் இல்லாமல் எனக்கு கிரிக்கெட் தான் என்னலாம் அப்படிங்கிறத செட் பண்ணிட்டார். அதனால் என்ன பண்ணுறாங்க அவர், அதே மாதிரி அவங்களுடைய அப்பா கிட்ட ஒரு முக்கியமான ஒரு நல்ல ஒரு விஷயம் இருந்துச்சு என்ன அப்படின்னா, எப்போவுமே அவர் என்கரேஜ் பண்ணுவார். என்ன சொல்லி என்கரேஜ் பண்ணுவார் அப்படின்னா, நீ வந்து ஒரு விஷயத்தை நல்லா உன்னுடைய முழு முயற்சி போட்டு நல்லா பண்ணு, குட் எஃபர்ட்ஸ் கொடு, பெஸ்ட் எஃபர்ட்ஸ் கொடு, உன் சைட்லேருந்து முயற்சி பண்ணு, அதோடைய விளைவுகளை பற்றி நீ என்ன செய்யாதா வரி பண்ணாது. இப்போ நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா, யூ ஜஸ்ட் கிவ் யுவர் பெஸ்ட், நல்லா படிங்க, ஒவ்வொரு நாளும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நல்லா படிங்க, அப்படி கொடுக்கும்போது நம்ம ரிசல்ட்ஸ் பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது இல்லையா. கண்டிப்பாக நீங்கள் நல்லது டெய்லி நல்லா எஃபர்ட் எடுக்கிறீங்க, டெய்லி படிச்சுட்டே வரீங்க அப்படின்னா அதோடய ரிசல்ட் எப்படி தான் இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக தான் இருக்கும், நல்லா நீங்கள் ஸ்கோர் பண்ணுவீங்க இல்லையா. ஸோ அதே மாதிரி தான் நீ என்ன செய்யாத, அதை பற்றி நீ ரிசல்ட் விளைவுகளை பற்றி நீ கவலைப்படாத, ஆனால் என்ன செஞ்சிட்டே இருக்கணும், நல்லபடியாக முன்னோக்கி போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். எஸ், நெக்ஸ்ட் பேராகிராஃப். In my first year at Shardashram, I played 55 practice matches during the summer break of 60 days. My summer sessions used to start at 7:30 a.m. and end at 4:30 p.m. My evening session would start at 5 p.m. after only a 30-minute break. During the break, sir would often give me some money to go and have a vada pav, a popular Mumbai fast food. So now what does he say here? In my first year at Shardashram. So in the first year of at Shardashram, what happens, he played 55 practice matches during the summer break of 60 days.
he had these sessions between what time? 7:30 in the morning and 4:30 in the evening. It was a very long time, isn't it? And he had a 30 minutes break, he says. And during this time, what happens? Achareka would give him some money and he would ask him to go and get some snacks called vada pav. This is vada pav. I'll show you. Vada pav. See how Achareka was such a caring teacher as well, right? Yes, you can see this. You can see the picture here, Achareka and his student Sachin. And this is vada pav. Okay, so that this is the fast food dish in Mumbai. This is a quick snack. It is a Maharashtrian street food. You understand? It is. You can see this deep fried potato dumplings, right? It is placed inside a sliced bun. This is the vada pav. So I'll tell you. So என்ன பண்ணுறாரு ஃபர்ஸ்ட் இயர் சதாசிரம் போனோடனே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 55 ப்ராக்டிஸ் மேட்சஸ் அவர் விளையாடிருக்கிறாரு அந்த 60 டேஸ் சம்மர் பிரேக்கோட அவர் 55 மேட்சஸ் என்ன செஞ்சுருக்காரு விளையாடிருக்கிறாரு அண்ட் இந்த சம்மர் செஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 7:30 ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் 4:30 தான் என்ன செஞ்சுருக்கு முடிஞ்சிருக்கு அண்ட் ஈவினிங் செஷனும் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 4:30 அவர் கம்ப்ளீட்டாக முடிக்கல ஒரு 30 மினிட்ஸ் பிரேக் தான் You understand? ஒரு 30 மினிட்ஸ் பிரேக் தான் அந்த பிரேக்குக்கு அப்புறம் என்ன பண்ணுறாரு திரும்ப அடுத்த செஷன் என்ன செய்கிறாரு ஸ்டார்ட் பண்ணுறாரு அது திரும்ப என்ன செய்வார் விளையாடுறதுக்கு போயிடுவார் இந்த 30 மினிட்ஸில் பிரேக் நான் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவருக்கு அவருடைய கோச் வந்து அவருக்கு கொஞ்சம் மணி கொடுத்து ரூபா கொடுத்து உனக்கு பிடிச்சது அவருக்கு ரொம்ப பிடிக்கும் சச்சினை வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா ஒரு ஒரு டீச்சர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பாங்க அட் த சேம் டைம் ஒரு கன்சனோடையும் இருப்பாங்க இல்லையா உங்கள் உங்கள் மேலே நிறையவே அவங்களுக்கு ஒரு கேர் இருக்கும் ஒரு அன்பு இருக்கும் அதே மாதிரி இவருக்கும் சச்சினுக்கு மேலே ஒரு எப்போவுமே ஒரு அன்பு இருந்துச்சு ஒரு கேரிங் கைடான டீச்சராக என்ன செஞ்சார் அவர் இருந்தார் ஸோ என்ன செய்வார் மணி கொடுத்து இந்த மாதிரி வடைப்பாவை வாங்கி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுடுவார் கொடுத்து விடுவார் வடைப்பாவுங்கிறது என்னென்னா மகாராஷ்டிராவில் மும்பையில் உள்ள ஸ்ட்ரீட் ஃபுட் நீங்கள் பார்த்துருப்பீங்க கீ கூடலாம் இருக்குது பட் அதோட அது அதோடைய நேட்டிவ் அது முதல் முதலே எந்த ஸ்டேட்லேருந்து வந்துச்சுன்னு சொன்னால் அது மகாராஷ்டிராவில் தான் என்ன செஞ்சிச்சு வந்துச்சு உள்ளே அந்த பொட்டேட்டோவை வந்து இந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா அதை வந்து ஃப்ரை பண்ணி உள்ளே வச்சு அந்த ஸ்லைஸ்டு ப்ரெட்டுக்கு அடியில் பன்னுக்கு அடு நடுவில் வச்சு என்ன செஞ்சுருப்பாங்க அதை கொடுத்துருவாங்க ஸோ அதுதான் என்ன சொல்கிறோம் நம்ம வடைப்பாவுன்னு சொல்கிறோம் நெக்ஸ்ட் பேராகிராஃப் பிட்வீன் 5 PM அண்ட் 7 PM ஐட் ஹாவ் 5 மோர் நெட் செஷன்ஸ் Towards the last 15 minutes, sir would place a 1 rupee coin on top of the stumps and if I managed to avoid getting out, the coin was mine. In this session, every bowler in the camp would come and bowl to me with some 60 to 70 boys fielding. It meant I had to hit every ball along the ground to survive those intense 15 minutes. Winning the 1 rupee coin used to give me immense satisfaction and taught me how to concentrate even when physically drained. At the end of it, sir would tell me to run 2 full circuits of Shivaji Park with my pads and gloves on. That was the last part of my training and I would be completely exhausted by the end of the end of it all. It was a routine I would repeat right through my summer holidays and it helped me to build my build up physical and mental stamina. So what happened here? Between this 5 p.m. to 7 p.m. again after the 30 minutes break the session starts by 5 p.m. So between this 5 p.m. to 7 p.m. he had 5 more net sessions and every day towards the last 15 minutes of these sessions Sachin was given a very intense training here very intense practice here Achareker would place 1 rupee coin okay on top of the stumps and about 60 to 70 boys would bowl to him and the task is Sachin would win the coin for himself if he managed to avoid getting out. So in this last intense 15 minutes, Sachin had to hit every ball to survive and win this coin. It meant like that, isn't it? So
This practice gave him a great satisfaction and taught him to focus on his game even when he was physically drained. Okay, and this routine helped him to build up both his physical and mental stamina. Since he was on top of it, you know, he was asked to go for two complete runs. Okay, complete rounds at Shivaji Park with this pads and gloves on. It used to, you know, it is of heavy weight, right? So pads and gloves ellam pottu odumbodhu romba heavy weight a kuda irukum illaya adoda enna senjaru avaru oda vachar. So 5 to and the 30 minutes break ku apram 5 to 7 enna agudhu thirumbiyum and the practice session aarambikkranga. So net sessions nu irukum illaya நெட்டு ஃபுல்லாக கட்டி வச்சுட்டு அதுக்குள்ளே என்ன செய்வாங்க, பிளேயர்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க ஒவ்வொரு நாளும் ஈவினிங். அப்படி பண்ணும்போது லாஸ்ட் 15 மினிட்ஸ் அவருக்கு ரொம்பவே கஷ்டமான ஒரு கடினமான ஒரு டைமாக தான் அவருக்கு இருக்கும். ஏன்னா சார் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு 1 ரூபி காயினை அந்த ஸ்டம்ப் மேலே வச்சுடுவார். வச்சுட்டு ஸ்டம்ப்ஸ் மேலே வச்சுட்டு என்ன பண்ணணும், அவரை சுற்றி உள்ள ஒரு 50-60 பாய்ஸ் இருப்பாங்க, ஒரு 50-60 பசங்க இருப்பாங்க, அவங்கள வந்து மாற்றி மாற்றி போல் அந்த ஃபீல்டிங் பண்ணுற பசங்களை போல் பண்ண விடுவார். அவங்க ஒருத்தராக போடும்போதும் அந்த காயின் அந்த ஸ்டம்பில் என்ன செஞ்சிடக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம், அவர் அவுட் ஆகக்கூடாது. அப்படி அவுட் ஆகாமல் இருந்துட்டு அந்த காயின் சச்சினுக்கு அவர் என்ன செஞ்சிருவார், சச்சினேக்கர் கொடுத்துருவார். அவர் ஜெயிச்சலாம். அப்போது இப்போ அவரை வந்து ஜெயிக்கணும், அந்த காயின் எடுக்கணும்னா அவர் அவுட் ஆகக்கூடாது. ஸோ அதை அவர் ஃபிக்ஸ் பண்ணிடுவார், சச்சின் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடுவார். ஸோ அப்படி பண்ணும்போது அது அவர் அந்த காயின் விழக்கூடாதுங்கும் போது அதே நினச்சி தான் ஒவ்வொரு பாலும் ஒவ்வொரு பையன் போடுற ஒரு பாலையும் என்ன செய்வார், அவர் ஒரு ஒவ்வொரு போலர் போடுற ஒரு பாலையும் அவர் ஃபோக்கஸ் பண்ணுவார், அதை கான்சென்ட்ரேட் பண்ணுவார். அப்படிங்கும் போது அந்த காயின் சேஃபாக அங்கேயே இருக்கும். அண்ட் எல்லாத்துக்கும் மேலே என்ன பண்ணுவார் அச்சுரேக்கர் சார்னா, சுற்றி வர வச்சுருவார். நம்ம அந்த சிவாஜி பார்க் ஒரு பெரிய பார்க்கு, அந்த கிரவுண்டை ஒரு 2 கம்ப்ளீட் ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு வா. என்ன செஞ்சுருக்கணும், அந்த க்ளவுஸ் ரிமூவ் பண்ணியிருக்கக்கூடாது, பேட்ஸையும் ரிமூவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிடுவார். அதுதான் ரொம்ப ஹார்டஸ்ட் பார்ட். அப்படி தானே அவ்வளோ வெயிட்டோடு திரும்ப அது போகும்போது கம்ப்ளீட்டாக யூ வில் பி எக்ஸாஸ்டட், நேச்சுரலி யூ வில் பி எக்ஸாஸ்டட். ஒரு வேலையை ஒரு நாள் முழுக்க செஞ்சுட்டே இருந்தோன்னா எந்த வேலையை செஞ்சாலுமே நம்ம என்ன செஞ்சிடுவோம், பை த எண்ட் ஆஃப் த டே வி பிகம் வெரி டயர்ட், வெரி வீக். எக்ஸாஸ்டட் மீன்ஸ் டயர்ட்னஸ், ரொம்ப டயர்டாக ஆகி போயிடுவோம். ஸோ இதை தான் என்ன செஞ்சார், திரும்ப திரும்ப சம்மர் ஹாலிடேஸில் அவர் என்ன செஞ்சார், ரிப்பீட் பண்ணார். இதன் மூலமாக அது என்னாச்சு, இட் ஹெல்ப் ஹிம் டு பில்ட் அப் ஹிஸ் ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஸ்டாமினா. ஸோ அந்த ஸ்டாமினா, வாட் யூ மீன் பை ஸ்டாமினா, எனர்ஜி, தட் ஸ்டேயிங் பவர். அந்த ஸ்டாமினா பில்ட் பண்ணுறதுக்கு த எபிலிட்டி டு சஸ்டெயின் ஆர் ப்ரோலாங் ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் எஃபர்ட். ஸோ அது சகிக்கிற தன்மை இல்லையா, அவருக்கு இழைக்கும், ரொம்ப இழைக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும், டயர்டாக இருக்கும். பட் அது எல்லாத்தையுமே அவர் என்ன செய்வார், தாங்கிக்கிறக்கூடிய அந்த சகிப்புத்தன்மை அவருக்கு அது கற்றுக் கொடுக்கும். மென்டலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆவார், ஃபிசிக்கலாகவும் என்ன செஞ்சிருவார், ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுவார். ஸோ எஸ், லெட்ஸ் எண்ட் அப் ஹியர் டுடே. மீட் யூ ஆல் அகெயின் நெக்ஸ்ட் வீக். தேங்க்யூ பாய்ஸ்.